ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு என் கிச்சன்ஸ். இந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு ரொம்ப ஸ்பெஷலாக ரொம்ப டேஸ்டான ஹெல்த்தியான 3 விதமான சிறுதானியத்தை வச்சு நம்ம புடி கார கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வரகரிசி எடுத்திருக்கேன். இது சிறுதானியம். இந்த அரிசி பார்த்திங்கன்னா ரொம்ப சத்தானது. இது வரகரிசி 1 கப்பு அளவு எடுத்திருக்கேன். நான் இதை நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேன் 1 மணி நேரம். இதை நம்ம தண்ணி இல்லாமல் கொரன்னு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதை மிக்சியில் நம்ம போட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம். ரொம்ப மாவாலாம் இருக்க வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் நொரன்னு இருந்தாலே பரவாயில்ல. தண்ணி தேவைப்பட்டால் நம்ம அளவு தண்ணி இதில் 1 அதில் 1ன்னு ஊற்றிக்கலாம். இப்போ 1 கப்புனா 2 கப்பு தண்ணி ஊற்றணும். அதனால நம்ம அதை பிரித்து கூட ஊற்றி அரைச்சிக்கலாம் மெசிலனா. இப்போ நம்ம அதை தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடுவோம். இதில் நான் 1 ஸ்பூன் நெய் போடுறேன். 2 ஸ்பூனே போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். 2 ஸ்பூன் நெய், கொஞ்சமாக கடுகு, உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு. இப்போ இதில் ஒரு பொடியாக அரிஞ்ச ஒரு பச்சை மிளகா 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, பொடியாக நறுக்குன இஞ்சி 1 ஸ்பூன். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா நம்ம கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். இப்போ ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் அதையும் போட்டு நான் அரைக்கிறதுக்கு தண்ணி சேர்க்கலை. அதனால நான் இப்போ தான் சேர்க்க போகிறேன். இப்போ 1 கப்பு நம்ம அரிசி எடுத்துருக்கோன்னா அதுக்கு 2 கப்பு தண்ணி போட்டுக்கணும். உப்பு தேவையான அளவு. தண்ணி கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம இந்த அரிசியை போட்டுடலாம், அரைச்சிருந்தது. இப்போ இந்த வரகரிசியை நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கோம் இல்லையா, அதை தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இதில் எல்லாத்தையும் சேர்த்துருவோம். இப்போ இதை நல்லா சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் கலக்கணும். கட்டி எதுவும் பிடிக்காம பார்த்துக்கணும். இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு நமக்கு எவ்வளோ தேங்காய் தேவையோ இந்த மாதிரி பொடியாக நறுக்குனது தேங்காய், நமக்கு எவ்வளோ டேஸ்ட்டு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இந்த தேங்காவையும் போட்டுட்டு நம்ம இதை நல்லா கிளறி விட்டுட்டு மூடிடலாம். வெந்துடும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே விட்டுடலாம். நம்ம இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இது நல்லா வெந்திருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா அப்படி ஒன்று போல் சேர்ந்து வரணும். இப்போ நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை பொடியாக நறுக்குனது அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த சிகப்பரிசி கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா இது சிறுதானியத்தில் சேர்ந்தது தான். இதுவும் சிகப்பரிசி ரொம்ப ஹெல்த்தியானது இந்த அரிசி. இந்த அரிசியை நான் 1 கப்பு அரிசி எடுத்திருக்கேன் கொழுக்கட்டைக்கு. இதை நான் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு இது ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இது ஊறினதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். இப்போ நம்ம இது 1 கப்பு அரிசி எடுத்திருக்கோம். அதனால இப்போ நம்ம 3 கப்பு தண்ணி ஊற்றிக்கணும். ஏன்னா இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், வேகிறதுக்கு லேட் ஆகும். 3 கப்பில் 1 கப்பு தண்ணி நம்ம அரைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். அதை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதை தாளிச்சிடலாம். இதுக்கு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு,
கடலைப்பருப்பு கொஞ்சம் செவக்கட்டும். ஒரு ஸ்பூன் பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது, ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பொடியாக நறுக்குனது, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்குனது ஒரு புடி எடுத்திருக்கேன். ஒரு சின்னதாக ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்குனதுன்னு எடுத்துக்கலாம். இதையும் போட்டு நல்லா அந்த வெங்காயம் வதங்கணும். இப்போ 3 கப்பு தண்ணி சொல்லியிருக்கேன். 1 கப்பு அரைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இன்னும் 2 கப்பு நம்ம இதில் ஊற்றி தண்ணி கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு. இப்போ தண்ணி இது கொதிக்கட்டும். இப்போ இது நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சிகப்பரிசியை அரைச்சோம் இல்லையா, 1 கப்பு இதில் தண்ணி விட்டு இதை வந்து நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை வந்து மூடி வச்சிருவோம். 10 நிமிஷம் அதுக்கு நல்லா மூடி வெந்துடும். 10 நிமிஷத்தில் அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்து ஒன்னோடு ஒன்று கலந்து நல்லா சேர்ந்து இருக்கு. இப்போ வந்து நம்ம தேங்காய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது துருவின தேங்காவை இதில் போட்டுக்கலாம். அதோட கொத்தமல்லி வந்து பொடியாக நறுக்குனது இதையும் போட்டு நம்ம நல்லா கலரிடலாம். இந்த சிகப்பரிசியை அரைக்கும் போது ரொம்ப மையா அரைச்சிடக்கூடாது, நல்லா இருக்காது. கொஞ்சம் நொர நொரன்னு ரவை மாதிரி அரைச்சிங்கன்னா நல்லா இருக்கும் நம்ம சாப்பிடும் போது. இல்லைன்னா ஒரு மாதிரி களி மாதிரி ஆயிரும். கடைசியாக ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டு கலந்து விட்டு எடுத்து ஆற விட்டுறலாம். நல்லா அப்படி ஒட்டாம நல்லா வந்துருச்சு. அவ்வளோதான். இதை எடுத்து கொஞ்சம் ஆறட்டோன்னு நம்ம கொழுக்கட்டையை பிடிச்சிடலாம். இப்போ நம்ம பாசிப்பருப்பும் பச்சரிசியும் போட்டு கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு அளவு பார்த்திங்கன்னா பாதி கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன், அரை கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் நம்ம போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஒரு 1 ஹவர் ஊற வச்சுக்கணும். ஊற வச்சு அதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கணும். அதோடையே இதில் வந்து நம்ம 2 பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம சாப்பிடும் போது பச்சை மிளகா வந்து அங்கங்கே இல்லாமல் அதோட சேர்த்து அரைச்சிட்டோம்னா டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அதனால இதோட சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். கொஞ்சம் குறைன்னு அரைக்கணும். இப்போ இது தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இந்த ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுந்து சேர்ந்தது, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு சிட்டிக்கு பெருங்காயம். இப்போ பொடியாக நறுக்குன கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு சின்னதாக ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்குனது, இப்போ இதில் வந்து 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். 1 கப்பு வந்து நம்ம அரைக்கிறதுக்கு வச்சுருக்கோம். பருப்பு அரிசியோட 1 கப்பு அரைச்சிக்கலாம். இது 2 கப்பு தண்ணி இதில் விட்டு நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு.
இது தண்ணி கொதிக்கட்டும், அப்புறம் நம்ம அரைச்சதை சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை நம்ம அரைச்சதை சேர்த்துருவோம். குறை குறைன்னு தான் அரைச்சிருக்கு. இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுருவோம். கைவிடாமல் கலக்கணும், இல்லைன்னா கட்டி பிடிச்சிக்கும். நம்ம இப்போ இதோட வந்து நறுக்குன கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். துருவின தேங்காய் ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி வச்சிருவோம். நல்லா வெந்துடும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு. வெந்து நல்லா ஒட்டாமல் வருது. இப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ இது நம்ம கொஞ்சம் ஆற விட்டு கொழுக்கட்டை வந்து பிடிச்சிடலாம். இப்போ இது வந்து 3 விதமான கார கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம பிடிச்சி வச்சிடலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம கொழுக்கட்டை மாதிரி இப்படி அழகாக பிடிச்சி வச்சிடலாம். நான் இது ஒரு அளவுக்கு தான் ஸ்பூன் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம விரல் பதிகிற மாதிரி வச்சோம்னா அது ஒரு டிசைனாக இருக்கும். பாசி பருப்பும் பச்சரிசியும் போட்டு பண்ணது. இப்போ இதையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வெங்காயம் போட்டிருக்கறனால ஒரு டேஸ்ட் நல்லா இருக்கும். கொஞ்சம் ஒரு பொங்கல் டேஸ்ட்டு தான் இருக்கும். ஆனால் இப்போ நம்ம வெங்காயம்லாம் போட்டதுனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. இதையும் நம்ம உருட்டி வச்சிடலாம் கொழுக்கட்டையை. இப்போ இது எல்லாமே நம்ம கொழுக்கட்டை பிடிச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் இடியாப்பத்தட்டு, அதில் வந்து நான் நெய் போட்டு தடவி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த கொழுக்கட்டை எல்லாத்தையும் இதில் அடுக்கிடலாம். இப்போ இதெல்லாம் வச்சாச்சு. நம்ம மூடிடலாம். மூடி ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்ப்போம். இப்போ நல்லா 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து சர்வ் பண்ணிடலாம். வரகு அரிசியில் செஞ்சது, சிகப்பு அரிசியில் செஞ்சது எல்லாமே அவ்வளோ சத்தானது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடாதவங்க குழந்தைங்க கூட இதை சாப்பிடுவாங்க. இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இந்த தேங்காய், நடுவில் தேங்காய் வந்தது, இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இது எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு ரெசிபியோட மீட் பண்ணலாம். பாய்.